ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மணிஸ் என்டர்டெயின்மெண்ட். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேசிய விளையாட்டு தினம். அந்த தேசிய விளையாட்டு தினம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய ஹாக்கி அணியின் சிறந்த வீரராகவும் உலக அளவில் மிகச்சிறந்த ஹாக்கி வீரராகவும் இருந்த தயான் சந்தின் பிறந்தநாளே தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. 2012 ஆகஸ்ட் 29 முதல் இந்த நாள் தேசிய விளையாட்டு தினமாக மத்திய அரசு அறிவித்தது. இந்த நாளில் விளையாட்டுத் துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியார் விருது, தயான் சந்த் விருது, டென்சிங் நார்கே விருது உள்ளிட்டவை குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டது. சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு 1961 முதல் அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. விளையாட்டில் வாழ்நாள் சாதனை புரிந்தவர்களுக்கு தயான் சந்த் விருது வழங்கப்பட்டது. சாகச விளையாட்டு வீரர்களுக்கு டென்சிங் நார்கே விருது வழங்கப்பட்டது. சிறந்த விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியார் விருது வழங்கப்பட்டது. 1905 அலகாபாத்தில் பிறந்தார் தயான் சந்த். 16 இராணுவத்தில் சேர்ந்தார். ஆரம்பத்தில் ஹாக்கியில் ஆர்வமில்லாத அவரை மேஜர் பேல் திவாரி அவரின் திறமையை அடையாளம் கண்டு பயிற்சி அளித்தார். ஒலிம்பிக்கில் 1928 நெதர்லாந்தில், 1932 ஏஞ்சன்ஸ், 1936 பெர்லின் என தொடர்ச்சியாக 3 ஒலிம்பிக்குகளிலும் தங்கம் வெல்ல இவர் அடித்த கோல்களே காரணமாக இருந்தது. தயான் சந்த் 400 கோல்களுக்கு மேல் அடித்துள்ளார். 1956 இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. டெல்லியின் தேசிய மைதானத்திற்கு மேஜர் தயான் சந்த் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. 2018 இவர் பிறந்த நாளில் கேல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. 2019 இவர் பிறந்த நாளில் பிட் இந்தியா மூவ்மெண்ட் பரப்புரை தொடங்கப்பட்டது. உலக அரங்கில் விளையாட்டால் தேசியத்திற்கு மதிப்பை பெற்றுத்தரும் விளையாட்டு வீரர்களுக்கு தேசிய விளையாட்டு தினத்தில் வணக்கத்தின் வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவில் உங்களுக்கு வந்திருக்கிறேன். தேங்க்யூ.